இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் குரூப் ரைடாக மேகமலை வரைக்கும் போக போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் சென்னை டு இந்த சின்னமனூர் வரைக்கும் வந்தோம். சின்னமனூரில் நம்ம மேகமலைக்கு அடிவாரத்துலேயே நம்ம வந்து ஸ்டே எடுத்துட்டோம். ஸோ இந்த ஸ்டே தாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து இப்போது மேகமலை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi bro, நான் நிவாஸ் ஐனமாக்கிலிருந்து. முரளி ஃப்ரம் மாதவரம். ஸ்க்ராம்லர் 400 எடுத்துகிட்டு இதுதான் ஃபஸ்ட் ரைடு. பாலா ஃப்ரம் மாதவரம். BLACKBIKERல first I subscribed with Dinesh, so ride was very good and so far we are completed almost 550 kilometers, so now we are heading towards another destination, so it is good. Ride was good and weather is very awesome. I'm Yavraj from Chennai, Ambattur. இதான் ப்ரோ ஃபஸ்ட் ரைடு. என் நேம் சேஷாத்ரி, நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். ஃபஸ்ட் டைம் நம்ம BLACKBIKER கூட வரோம். எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். Hi bro, this is Arun. I'm from Chennai, Saligramam. This is my first ride with BLACKBIKER. Thank you. Hi bro, I'm Arun from Nagarkovil. தினேஷ் கூட இதான் ஃபஸ்ட் ரைட். இது ஒரு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து உமாசங்கர். இது வந்து என்னோடய செகண்ட் ட்ரிப்பு தினேஷ் கூட. ஃபஸ்ட்டு வந்து பாலக்காடு போயிருந்தோம், இப்போ வந்து மேகமலை வந்திருக்கோம். நல்லா ஃபன்னாக போயிட்டுருக்கு, ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். என் பேர் கௌரி சங்கர், சென்னையிலேருந்து வரேன். இது எனக்கு BLACKBIKEரோட 5th ரைடு. நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இது என்னோடய 3வது ரைடு. ஃபஸ்ட்டு பாலக்காடு, 2வது தடா, அப்புறம் 3வது மேகமலைக்கு வந்திருக்கோம். ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். டீமாக போயிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேகமலை ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய செகண்ட் ரைடு வித் BLACKBIKERஸோட. ஸோ அதான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ரைட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஐ திங்க் இட் வில் கோ குட். யா, தேங்க்ஸ் ப்ரோ. ஸோ இப்போ நம்ம வந்து மேகமலை போக போகிறோம். அப்படியே லைனாக இருக்காங்க பாருங்கள். இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக சின்னமனூர்லேருந்து டன் இங்கே 35 கிலோமீட்டர்ஸ் மேகமலை. மகாராஜா மெட்டு 44 கிலோமீட்ரு. ஐயோ. ஸோ நம்ம மேகமலை வந்து சிட்டி 27 கிலோமீட்டர்ஸ் தான். ஐ மீன் சிட்டியாக அந்த மேகமலை ஏரியா. நம்ம மகாராஜா மெட்டு அப்படின்ற ஒரு பிளேஸ் தான் போக போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து ஸோ அந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா 44 கிலோமீட்டர்ஸ். மகாராஜா மெட்டு வரைக்கும் போகிறதுக்கு 44 கிலோமீட்டர்ஸ் ஆகுது. இந்த ரூட்டு நம்ம இந்த இடத்துல ஸ்டே பண்ண பிளேஸ்லும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விண்மில்லாம் இருக்குது பாருங்கள். அது பக்கத்துலேயே தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம கொஞ்சம் செக் போஸ்ட்டு. ஸோ இந்த ரூட்டு பாருங்கள். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த விண்மில்லில் வந்து ட்ரோன் ஷாட் அப்படியே உள்ளே போய் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இந்த ஸ்பீடு சுற்றினா நம்ம ட்ரோன் வந்து வெயிட் பண்ணி வரலாசான்னு சொல்லிட்டு உள்ளே போய் மாட்டிப்பான். ஸோ இதுதான் மேகமலை. இங்கேருந்து நம்ம அப்படியே ஏற போகிறோம். வண்டி நம்பர் ஒரே இருக்குண்ணா. எத்தனை வண்டி வருது? 17 வண்டி மேலே போயிட்டுங்க. 1000 டிப்பாச்சு. ஒருத்தர் வந்து வண்டி ஃபோட்டோ வந்துருக்கு. ஒரு 2 ஸோ செக் போஸ்ட்டில் எல்லா பைக்கும் என்ட்ரி போட்டாச்சு. அப்படியே இங்கேருந்து கிளம்புறோம். ப்ரோ போகலாம் ப்ரோ, டைம் ஆச்சு. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்ட் ஏறோம். மொத்தமாக வந்து 18 ஹேர்பின் பெண்ட். ரவி வந்துட்டோம்டா. யாரும் கேமராவை பார்க்காதீங்கன்னா கையாட்டு வரேங்க. நான் ரவி நடுவில் எங்கேயும் நிற்கக்கூடாதுரா. அதனால் அங்கங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுக்காத. ஓகே. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம 18 ஹேர்பின் பெண்ட்ஸ்லாம் வந்து எங்கேயுமே நிப்பாட்டக்கூடாது. ஃபோட்டோ வீடியோ நீங்கள் எடுத்தீங்க ஃபைனை போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு தான் போனாங்க போலீஸு. ஸோ அப்படியே நம்ம எங்கேயும் நிப்பாட்டக்கூடாது. இது வந்து அனிமல்ஸ் இருக்க ஏரியா. யானையெல்லாம் பார்க்க வாய்ப்புகள் இருக்குதுன்னு மட்டும்தான் சொல்லுவோம். ஆனால் யானையை பார்க்க மாட்டோம். இதுதான் நடைமுறை.
இந்த ஷார்ட் ஆக்சுவலாக எடுத்துருக்கணும், நான் விட்டேன். இங்கே வந்து காசு கேட்குறது நிப்பாட்டுறாங்களான்னு தெரியல. ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரே ஒரு மிஸ்ஸிங் தான். நெல்லியம்பதி எப்படி ஏறணுமோ அதே மாதிரி தான் ஆல்மோஸ்ட். பட் இங்கே வந்துட்டு மழை வரல, இன்னும் வரல, வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அது வந்தால் நல்லாயிருக்கும். அண்டு பாருங்க, ரைடர்ஸ் பின்னாடி வந்துட்டுருக்காங்க மொத்தமாக. நம்ம கூட வந்த ரைடர்ஸில் 2 பேர் வந்துட்டு மேலே மேகமலையில் ஸ்டே பண்ண போகிறாங்க. நம்ம வந்துட்டு ரிட்டன் கீழே இறங்க போகிறோம். ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு எடுத்துகிட்டு இருந்தால் நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும். நம்ம வெயிட் பண்ணுறோமா, எங்கேயோ ஃபோட்டோஸ் எடுக்கிறோமா அப்படின்னு பார்க்குறதுக்காகவே வந்துட்டு 2 ரேஞ்சஸ் வந்துட்டே இருக்காங்க. அதனால் நம்ம டக்கு டக்குன்னு கிளம்புறது தான் பெட்ரு. எங்கேயும் நிப்பாட்டக்கூடாது. மேலே நிறைய ஸ்பாட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஐ மீன் ஃபோட்டோஸ்க்கு வீடியோஸ்க்கெல்லாம் வந்து பக்கவான ஸ்பாட்டு. ஐ திங்க் இந்த கிளைமேட்டும் வந்து பயங்கரமாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு பிளேஸ் ஆச்சு பார்த்துட்டு இறங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாம் சீக்கிரம் கரெக்டாக வராங்க எல்லாம் வந்துட்டுருக்காங்க. ஹார்பின் பெண்ட் எத்தனாவது ஹார்பின் பெண்ட் பார்க்கலையே. நீங்களாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? எங்களை மட்டும் தான் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்றாங்க. உங்களுக்கு ஒரு ஃபைன் அடிக்க மாட்டேன்றாங்களே. நிற்கலாமா? ரேஞ்சஸ் வந்துட்டுருக்காங்க. தலைவா ஓடிடுங்க. நம்ம எப்போவுமே வந்து நெல்லியம்பதிலையும் அதே சரி, மேகமலையிலையும் சரி, நம்ம கீழே ஸ்டே பண்ணிடுவோம். கீழேருந்து ஹில்ஸை வந்து பார்க்குறது, திரும்ப மேலே போயிட்டு மேலேருந்து ஸ்டே பண்ண பிளேஸை வந்து வியூவை பார்க்குறது அப்படின்னு இப்போ 2-3 ரைடாக போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு பள்ளம் வருது. ஸோ இந்த கிளைமேட்டு செட் ஆகும் தான் நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வரும்போது திரும்ப அதே சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் பயங்கரமாக கடுப்பாயிடுச்சு. கீழே வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹில் ஸ்டேஷன் போகலான்னு மேகமலை சூஸ் பண்ணேன். ஆனால் மேகமலை வரும்போது பயங்கர வெயிலாக இருந்தது. அதனால் இந்த டைம் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மழை இருந்தால் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு போகலாம். காய்ஸ், யானை சாணி இருக்குது காய்ஸ். இது யானை சாணி இல்லை, இது காட்டு மாடோடது. ஆனால் அங்கே முன்னாடி வந்து யானை சாணி பார்த்தோம். எதாக இருக்கான்னு பாருங்கள். எப்பா டேர்னிங்கில் தான் நிற்கும். அது டேர்னிங்கில் தான் நிற்கும் அது மோஸ்ட்லி. ஏன்னா அது ரோடு எண்டுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு இடத்துல பிளாங்காக நின்றுடும். ஹார்ன் அடிக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் காட்டு மாடோட தான். அது கரெக்டாக ரோட்டில் தான் அது நல்லா டாய்லெட் போகுது. சாணத்துக்கு மேலே ஏமா லைட்டாக பீதி ஆகுது. சாணத்துக்கு மேலே ஒரு வண்டி கூட ஏறல. அப்போ ஏதோ அந்த அதோட ஷிட்டில் வண்டி கூட எதுவும் ஏறலைன்னா அப்போ ஏதோ ஃப்ரெஷ்ஷாக போட்டு போயிருக்கு போல். தம்பி பார்த்து வாடா. சிங்கவால் குரங்கு அதிகமாக இருக்க இடமா. ஐயோ, காட்டோடைய சவுண்டே ரொம்ப நம்மளை பீதி ஆக்குது. லேண்ட்ஸ்லைடாக எப்பாச்சு ஏதோ வச்சுருக்காங்க. வா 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 வா. என்ன பண்ணுறீங்க? யானை என்னதான் பார்க்குறீங்களா? ஓ வியூவா? வியூ பார்த்துட்ருக்கீங்களா?
இங்கே பாருங்கள், இங்கேருந்து கீழே வியூ. அப்படியே இங்கே வந்து இங்கே ஸ்டே புக் பண்ணியிருக்காங்க இவங்க. என்ன ப்ரைஸ் ஆகுதுன்னு இங்கே ஸ்டேவா? ஓ, என்ன காஸ்ட் வந்துச்சு ப்ரோ? ஸ்டே எவ்வளோ வந்துச்சு? 3000 ஃபுட்டோட சேர்த்தா? ஓகே ஓகே ஓகே. சுவிட்சு போட்டோம்டா. என்னோட வண்டியில் அசாடு சுவிட்சு சீட்டு கீழே செட் பண்ணி வச்சுருக்கானுங்க. அங்கே கை போனால் தூரத்துலேருந்து பார்க்குறோம் வேறு மாதிரி இருக்குது. ஏய் நிப்பாட்டெல்லாம் வேணாம்ப்பா எங்கேயும். ஏய் நிப்பாட்டி வீடியோ எடுக்க பார்க்குறாங்க இவங்க. ப்ரோ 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 டவர் கிடைக்காது ப்ரோ, மிஸ் ஆகாதீங்க, வாங்க டவர் கிடைக்காது. நார்மல் பாருங்கடா. ஆக்சுவலாக ஹில் ஸ்டேஷனில் ஆரஞ்சு அலர்ட் ரெட் அலர்ட்லனாவே பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி லேண்ட் ஸ்லைடு ஆகுன்றதுக்காக தான் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நாளைக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா தேக்கடி நம்ம போகிறோம், ஆரஞ்சு அலர்ட் அங்கே. அதனால் போட்டிங் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. போட்டிங் பிளான் பண்ணியிருந்தோம். போட்டிங் போயிருந்தால் சூப்பராக இருக்கும். அந்த போட்டிங்லேருந்து நிறைய வைல்ட் அனிமல்ஸை வந்து ஸ்பாட் பண்ணலாம். பட் அது வந்து இப்போது கேன்சல் ஆகிடுச்சு டியூ டு ஆரஞ்சு அலர்ட். ஸோ ஆரஞ்சு அலர்ட்டில் அப்படியே நீ கேட்டுக்க, உனக்கும் சொல்கிறேன், விலாகில் இல்லை. ஆரஞ்சு அலர்ட்னா நம்ம நாளைக்கு இன்றைக்கி போயிட்டு தேக்கடியில் ஸ்டே பண்ணிட்டு அப்படியே மார்னிங் போல் அங்கேருந்து ரிட்டர்ன் கிளம்புறோம். அதுதான் பிளான். பார்டர் ஒன்றும் இல்லை, நம்ம குமிழி போனோம்லடா, தானே தேக்கடி எல்லாம் ஒன்று தான். நெல்லியம்பதியில் பார்த்த அதே மிஸ்ட்டு நம்மளை பார்க்குறதுக்காக இங்கே வந்திருக்கு. நெல்லியம்பதியோட இது அங்கே எஸ்டேட் கிடையாது, டீ எஸ்டேட் கிடையாது. ப்ரோ இங்கே கிளியர் ஆச்சுன்னா இந்த இடம் ரைட் சைடில் சூப்பராக இருக்கும் ப்ரோ. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா ரைட் சைட்லலாம்? இன்னும் நம்ம போகிற ரூட்டில் ஒரு டேம் வரும். டேமுக்கு சென்டரில் இமோ அடிச்சு ப்ரோ ஒரு வண்டியா. நாட்டிலடா காற்று காடுது. ஓ ஃபால்ஸ் பாருங்கள் அங்கங்கே இருக்குது. நடுவில் ரவுண்டாக இருக்கும் ப்ரோ. ஓகே. அசாடு எரியுதா ப்ரோ இந்த? பின்னாடி நல்லா இருக்கு. பாகு போடு ப்ரோ, பாகு போட்டால் வரும். யானையை பார்த்துட்டோம். யானை தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. அங்கே பாருங்க யானை. ஆக்சுவலாக தெரியல, நான் ஜூம் போடுறேன் போங்க இருங்க. உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக மிஸ்ட் ஆகிடுச்சு. பார்க்காதீங்களா யானை அடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு.
மிஸ்ட்டு அப்படியே பாருங்கள் கவர் ஆகிடுச்சு அந்த யானையை. திரும்ப வந்து அப்படியே ஓப்பன் ஆகுது. ஓ பயங்கரம். இங்கே பாருங்க. ஆக்சுவலாக ஒரு டேம் வரும். டேம் ஆபத்தான வளைவு, மெதுவாக செல்லும். ஒரு வழியாக மேகமலை கூட்டு வந்து எல்லாருக்கும் யானையை காமிச்சிட்டேன். உங்களுக்கும் இங்கே நல்லா இருக்கு பாருப்பா, செம்மையாக இருக்குது. இது வேறு தெரியாது. வீடு அந்த லேண்ட்ஸ்கேப் நல்லாயிருக்கு. லாங்கில் இருந்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது அது பார்க்கலையா? அந்த வீடெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஜெய்பீம் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் தான் அந்த ஒரு சாங்கில் வந்து வருவாங்க இல்லையா, அந்த ரூட். ப்ரோ வந்துட்டிங்களா? கனெக்ட் ஆகிட்டிங்களா ப்ரோ? இந்த பிரிட்ஜ் தான் சொன்னேன் ப்ரோ. ஆனால் நிப்பாட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். கீழே குழி இருக்கு பார்த்தாங்க. எல்லாம் குழியில் விட்டு ஓட்டுறீங்க, வண்டி நிப்பாட்டாங்க. எல்லாம் டீ குடிக்கிறதுக்கு நிப்பாட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். சார் 150 அவர் கொஞ்சம் பாருங்க ப்ரோ. டேர்னிங்கெல்லாம் ஒரு ஹில்ஸ் இதுதான் ஃபஸ்ட் டைமா. யாரும் இருக்குல்லையா லைனில்? நான் பாட்டு கத்திட்டு இருக்கீங்க. வண்டி எனக்கு இன்னும் ஓட்டமே வர மாட்டேங்குது. ஆக்சுவலாக அவர் தானே சொன்னார் ஒரே ஒரு யானை தான் இங்கே இருக்குது, அதுவும் வழி தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்குன்னாரு. 150 வந்தவங்க ஃபஸ்ட் டைம் ரைடு, ஹில்ஸில் ரைடு. ஸோ அதனால் நம்ம நிறைய ரைடர்ஸை ஹில் ரைடராக வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ப்ரோ, எல்லோரும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. நான் நிறைய பேர் வந்துட்டு எப்படின்னா மேலே போய் ஏதாவது ஸ்பாட் பார்க்கணும். லைக் ஒருத்தர் நம்ம டீம்லேயே ஒருத்தர் இருந்தார். இந்த டீமில் சாரி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஏறி இறங்குறதே வந்து வேறு லெவல். ஏன்னா மேகமலையில் எல்லாருக்கும் தெரியும், சாணியில் ஏற்றாதீங்க, இப்போ வலிக்கிறீங்க, பின்னாடி பார்த்துவாங்க. யானை இருக்கும் போலையே. வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஏன் ப்ரோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் வீடியோ எடுக்க மாட்டேன்றீங்க? இது இவ்வளோ ரிஸ்க்கெல்லாம் எடுத்து நீங்கள் பண்ண மாட்டிங்களா? vlog அது கோப்ரோ. ப்ரோ இதெல்லாம் ஆஃப் ரோடு ப்ரோ. நான் முன்னாடி வரும்போது இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க. நீங்கள் நின்னீங்களே, அதுக்கு முன்னாடி இருந்தால் ஆஃப் ரோடு ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் ஆஃப் ரோடு தான். ஸோ ஆக்சுவலாக வந்து அந்த லாஸ்ட் பாயிண்ட் வந்துட்டோம். வியூ பாயிண்ட்டு ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தாலும் இதுக்கு மேலே அலோவ் பண்ணல, மழைன்றனால. இப்போ தான் கொஞ்சம் நேரம் கிளியராக இருந்துச்சு. சரி அப்படியே ஹெல்மெட் போட்டு வீடியோ பண்ணலான்றதுக்குள்ளே டோட்டலாக அப்படியே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ அப்படியே வந்து ரிட்டன் கிளம்ப போகிறோம். மேகமலை ரைட், ஜஸ்ட் ரைட், சில் ரைட். இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து நான் ஒரு 4 பேர்கிட்ட கேட்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் எப்படி இருந்துச்சு? எப்படி இருக்குது? அடிபொலியா? இங்கே ஒருத்தர் அவராக வந்து சொன்னார் எங்கள் ஆளக்கணும் அந்த ரூட்டில் மேலே ஏறி அங்கே போனோம். ஸோ இப்போ மழைனால ஆரஞ்சு அலர்ட். ஸோ அதனால் வந்து அப்படியே கிளம்ப சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக எஸ்டேட் வீடு இப்படி தாங்க இருக்கும். எஸ்டேட் வீடு இங்கே இருக்கவங்களாம் வந்து எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து வீடு இப்படி தான் இருக்கும். யானை நேற்று நைட்டெலாம் வந்துச்சான் இந்த இடத்துலலாம். ஸோ நைட் டைமில் யானை இருக்கும், அது நார்மல் தான் இங்கே அப்படின்றாங்க, ரொம்ப கேஷுவலாக. ஓகே போலாமா? ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்கிடலாமா? ஏன்னா இங்கே நடுவில் நிப்பாட்டு சாப்பிட்டோன்னா லேட் ஆகிடும். கீழே வந்துட்டு ஒரு மீன் குழம்பு சாதம்லாம் பார்த்தோம், அங்கே வேணால் போய் சாப்பிட்லாம். கரெக்டாக அந்த ஜங்ஷன் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, ரூம் பக்கத்தில் எடுத்த உடனே ஒரு ஜங்ஷன், அந்த இடத்துல அங்கே போயிடலாம். கீழே இறங்கிடலாம். ஒரே ஒரு 1 hour தான் ஆகிடும், டக்குன்னு இறங்கிடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட்டாக வந்து டேரெக்டாக தேக்கடி போக போகிறோம். ஸோ தேக்கடி வந்து நம்ம அதுவும் ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். இங்கே வந்த எல்லா ரைடர்ஸும் நம்ம கூட வந்த எல்லா ரைடர்ஸும் செம்ம என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். பாய் பாய் மக்கள்.